பார்க்க போற பாடம் வந்து இயல் 6 காலம் உடன் வரும். இந்த தலைப்புல உள்ள நுழையும் முன் என்ற பகுதியை நமது மாணவர் அனீஷ் ராகவேந்தர் வாசிப்பாரு. அதன் பிறகு நான் அதனுடைய பாடத்தில் உள்ள செய்திகளை விவரித்து கூறுகிறேன். அனீஷ். இயல் 6 காலம் உடன் வரும் நுழையும் முன். உழவும் நெசவும் பழந்தமிழ் வாழ்வோடு பின்னி பிணைந்தவை. உழவு மக்களின் பசியை போக்கிறது, நெசவு மக்களின் மானம் காக்கிறது. நெசவு தொழிலாளர்கள் இரவு பகல் என்ற பேதமின்றி உழைக்கக்கூடியவர்கள். இப்ப நாம பார்க்க போற இந்த பாடம் காலம் உடன் வரும் என்ற பாடம் என்பது நெசவு தொழிலை மையமாக கொண்ட பாடமாக இருக்கிறது. இந்த நெசவு தொழில் என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. மொத்தம் 3 பொருட்கள், அதாவது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அதில் மிக முக்கியமானது இந்த 2. உண்ண உணவும். ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான அடிப்படையான ஒரு விஷயம்தான் உணவு. அந்த உணவுக்கு அடுத்தபடியாக உடை. ஒரு மனிதனுடைய மானத்தை காப்பது உடை. அதனாலதான் திருவள்ளுவர் அவர்கள் உழவு தொழிலையும் நெசவு தொழிலையும் 2 கண்களாக கருதினார். இப்ப நம்ம உழவு தொழில் என்பது மனிதனுக்கு மிக எந்த அளவுக்கு உணவு முக்கியமோ அதே போல மானமும் மனிதனுக்கு மிக முக்கியம். அதுல நெசவு தொழில் செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் இரவு பகல் என்று பாராமல் மனிதர்களுக்கு தேவையான ஆடைகளை தயாரித்து கொடுப்பதில் மிகவும் மும்முரமாக இருந்து நமக்கு தேவையான ஆடைகளை அவர்கள் தயார் செய்து கொடுக்கிறார்கள். நாம் மானத்தோடு வாழ்வதற்கு அவர்கள் அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்த பகுதியை படிங்க. அவ்வாறு அவர்கள் வியர்வை சிந்தி உழைத்தவையே நாம் அணியும் வண்ண உடைகள். நெசவு தொழிலாளரின் வாழ்வை விளக்கும் ஒரு கதையை அறிவோம். இப்ப நாம இன்னைக்கு அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடைகள் அனைத்தும் உடனே நமக்கு மில்லிலிருந்து, அதாவது ஆலையிலிருந்து, பஞ்சு ஆலையிலிருந்து நூலாக வந்து அதுக்கப்புறம் ஆடையா வரல. ஒரு விவசாயி பஞ்சை விவசாயம் செய்து பயிரிட்டு அதிலிருந்து வரக்கூடிய பஞ்சு எடுத்து அதை பதப்படுத்தி நூலா தயார் செய்து அதுக்கப்புறமா ஒவ்வொரு அந்த ஆடை தயாரிப்பதற்கு ஒவ்வொரு படிப்படியாக பரிணாம வளர்ச்சி பெற்று அதுக்கப்புறம் தான் நாம் இன்னைக்கு அணியக்கூடிய ஆடையாக உருமாறி இருக்கிறது. இந்த ஆடையை நாம் உடுத்துவதற்கு இந்த ஆடைக்கு பின்னால் எத்தனையோ பேருடைய உழைப்பு இருக்கிறது. அதே போலதான் நாம உண்ணக்கூடிய உணவிலும் நிறைய பேருடைய உழைப்பு இருக்கிறது. நாம் சாப்பிடும் உணவில் தட்டில் இருக்கக்கூடிய ஒரு பருக்கை சோற்றினுடைய உழைப்பு விவசாயியினுடைய உழைப்பு. அதனால் நாம உணவுப் பொருட்களையும் வீண் செய்யக்கூடாது. உழவு தொழில் மனிதனுக்கு மிக மிக முக்கியமான தொழில், உயிரை கொடுக்கும் தொழில். அதான் வள்ளலார் சொன்னார், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி என்பது உணவு. உணவு கொடுத்த யாரெல்லாம் நமக்கு உணவு கொடுக்குறாங்களோ அவங்க நமக்கு கடவுளுக்கு சமமானவர்கள். நாம் பிறக்கும் போது கடவுள் நமக்கு உயிரை கொடுக்கிறார். நாம் வாழும் போது நமக்கு உயிரை கொடுப்பவர் விவசாயி. நம்முடைய மானத்தை காப்பவர் தான் நெசவு தொழிலாளி. இவர்கள் இருவரும் இல்லையேல் இந்த உலகம் இயங்காது. மீதி செய்திகள் நாம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி.